நீங்கள் நைட்டில் வந்தீங்கன்னா சத்தியமாக நீங்கள் எல்லாம் பார்க்கலாம். ஏன்னா இந்த ஊர் வந்து வில்லேஜுங்க. வில்லேஜுன்னு சொல்ல முடியாது, வில்லேஜ் தான். பட் கோஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஊர் மக்கள்கிட்ட நீங்கள் பேசினாவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிஜமாகவே பார்க்கலாம், ப்ராமிஸாக பார்க்கலாம். நிறைய வெல்கம் டு என்ன ஊர் அது? பேய் வீடு தான் நினைக்கிறேன். பாரு யார் கோஸ்ட் ஏரியா, அங்கே தான் போயிட்டுருக்கோம். கோஸ்ட் vlog. We can't see nothing in road. Fully closed. We can cross not? Huh? Before? Yeah. You walking slow. எதனா கண்ணுக்கு உங்களுக்கு தெரியுதா? எதுவுமே தெரியாது, ஏன்னா எனக்கும் அதுவும் தெரியல. அந்த மாதிரி இருக்கும் அந்த ஊர். இந்த வில்லேஜில் யாருமே இருக்க மாட்டாங்க. டீப் ஃபாரஸ்ட். வீடு இருக்குது, வண்டியை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இது 14 கிலோமீட்டர் தாங்க தருது 100 ரூபாய்க்கு பெட்ரோலுக்கு. என்னங்க பண்ணுறது? வெறும் 100 ரூபாய்க்கு 14 கிலோமீட்டர் தான் வருது. புது வண்டி, ஒரு வருஷம் கூட ஆகலை. இந்த வண்டி வாங்கலாம். நீங்கள் வந்து வண்டியில் ஸ்பீடாக போனோம், சண்ட்டு பண்ணலாம். இந்த வண்டியை பைக்கை வந்து யூ கேன் பை. பட் ஃபார் மைலேஜ்னா வி கான் டூ எனி திங். ஆமாம், இப்போ பார்த்து ஸ்லிப்பி வழுக்க போகுதுடா, ஸ்லிப்பாக போகுது. இங்கே பாருங்கள். நோபடி வில் ஸ்டே, ஐ திங்க் ஸோ. யாருமே இருக்க மாட்டாங்க நினைக்கிறேன் இந்த வீட்டில். யாருங்க இருப்பாங்க பாருங்களேன். ஐயோ, பூட்டிகிட்டு இருக்கு வீடு. ஹவுஸ் இஸ் லாக்டு. இந்த மாதிரி இடத்துல கோஸ்ட் வீடு, பேய் வீடு தான் நினைக்கிறேன் இது. பாரு, யாருமே இல்லைங்க. இது காடுங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக காடு, ஃபாரஸ்ட்டு. இந்த பக்கம் ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு. எதுவுமே இல்லை, யாரும் இல்லை. ஒரு கடை இல்லை, ஒரு ஷாப்பு, எதுவுமே இல்லை. சரிங்களா? வீட்டில் யாரும் இருப்பா தெரியலையே. They will feel bored, na? No current also, I think. But what they will do in this place? ஒன்றுமே இல்லைங்க, லாக் பண்ணிட்டுருக்குங்க. எப்படி இருக்குது இடம்? செம்மையாக இருக்குல்ல? கோல்ட் ஆகிடும் அதனால் ஹெல்மெட் போட சொல்லிட்டேன். ஹெல்மெட்னா க்ளோஸ் பண்ணிட்டு. ஐயோ, எதுவுமே தெரியலங்க. ஃபோன் இருந்தால் அவ்வளோதாங்க. பட் வாட்டர் ப்ரூஃப் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோனே அந்த மாதிரி ஃபோன் தான். ஸோ கிளைமேட் பாருங்கள், வேறு லெவல் கிளைமேட். வாய்ப்பே இல்லை. மழை அதிகமாகிடுச்சு. நல்ல ரெயின். என்னைக்கு பிரச்சனை நான் நினைவேன். ஒன்றுமே தெரியுதா பாருங்கள். இப்போ இன்னும் சொல்ல போனால் ஃபாரஸ்ட்குள்ளே போகணும். டீப் ஃபாரஸ்ட் இருக்குது, அதுக்குள்ளே போகிறோம். வெல்கம் டு என்ன ஊர் அது? அஜட்டா வேஸ்ட் வில்லேஜா? சரிங்க. இதுக்குள்ளே போனாங்க. இதுக்குள்ளே போனால் செம்ம ஃபாரஸ்ட் இருக்குது. நாங்கள் தான் போகிறோம். வீடியோ திறந்து பாருங்கள். பார்த்தீங்களா, இடம் வேறு லெவலில் இருக்கா? ஷாப் வில் கோ. ஓகே, வண்டி வாடா மிஸ்ஸு. பார்த்தியா, போலீஸ் வண்டி நினச்சி. இதே நம்ம ஊர்னா போலீஸ் வண்டி மாதிரி இருக்கும். ஊரில் இருக்கிறவங்களாம் புள்ளையரை வச்சுன்னு போவாங்க. வாயில புகை இருக்கு. நான் வந்து இப்போ ஒரு மோமோ ஷாப்பு வந்தேன் சாப்பிட்லான்னு. எனக்கு ரொம்ப குளிருது. ஸோ சூடாக மோமோ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நாங்கள் ஒரு ஷாப்பில் இருக்கோம். ட்ரெஸ் ஃபுல்லாக வெட் ஆயிடுச்சு. ஸோ ஒரு ஷாப்பில் இருக்கோம். இங்கே மோமோ கிடைக்கும், மோமோ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ
நாங்கள் மோமோ சாப்பிட வந்துடுவோம். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்குது, ஃபுல்லாக நனைஞ்சிட்டாங்க. ஸோ மோமோ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு செம மழை, வேறு லெவல். தெரியுதுங்களா Tidak, bisanya வந்து இவ்வளோ நஞ்சிட்டு தான் தெரியுது நமக்கு. தலை எதுவுமே தொடங்கல. ஸோ சூடாக மோமோ சாப்பிட்லாம். செமையாக இருக்குது. ஸோ நாங்கள் மோமோஸ் சாப்பிட்டோம். மோமோஸ் சாப்பிட்டு மோமோ கொஞ்சம் பார்சல் வாங்கிட்டு வீட்டில் எடுத்து போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்சல் வாங்கிட்டோம். வாங்கிட்டு கொஞ்சம் சில் அவுட் பண்ணிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். சின்ன கடை, பட் மோமோ டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. நல்லா இருந்தது. 4 பிளேட் டோட்டல். நல்ல டேஸ்ட், சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. லைஃப்பில் யாருன்னா ஒருத்தர்னா இந்த மாதிரி கிளைமேட்டை வந்து போங்க. ரொம்ப சில்லுன்னு அழகாக இருக்குது. ரொம்ப வேறு லெவல். சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் அந்த மாதிரி இருக்குது. எல்லோரும் பார்த்துருவீங்க, பட் இதுக்குள்ளே நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நான் இதுக்குள்ளே போய் காட்டணும்னு நினைக்கிறேன். டீப் ஃபாரஸ்ட். செம்மையாக இருக்குதா? செம்மையாக இருக்கா? இவங்களே பிடிச்சோன்னா பிளேஸ் இப்படி தான் இருக்கும். டீப் ஃபாரஸ்ட். நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், ஃபினிஷ். எதுவுமே தெரியாது உள்ளே போயிட்டீங்கன்னா. ஃபினிஷ், ஓவர். சூப்பர் ஏரியா, நல்லா இருக்குது. நாங்கள் வந்து கொஞ்சம் ரோட் கிட்டே இருக்கோம். இவனுக்கு எல்லாம் எனக்கு தெரியும், பட் நான் உள்ளே போனேன்னா முடிஞ்சிருக்கு. நல்லதான். மேலே பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. சூப்பராக இல்லை? செம்மையாக இருக்குது. சூப்பர், வேறு லெவல். நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில. வேறு ரொம்ப பயங்கரமான இடங்க. சத்தியமாக வாய்ப்பே இல்லைங்க இந்த இடம். சத்தியமாக செம்ம இடம். நீங்கள் நைட்டில் வந்தீங்கன்னா சத்தியமாக நீங்கள் எதனா பார்க்கலாம். ஏன்னா இந்த ஊர் வந்து வில்லேஜுங்க. வில்லேஜின்னு சொல்ல முடியாது, வில்லேஜ் தான். பட் கோஸ்ட்டு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஊர் மக்கள்கிட்ட நீங்கள் பேசினாவே உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிஜமாகவே பார்க்கலாம், ப்ராமிஸாக பார்க்கலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க செம ஏரியாங்க இது, வாய்ப்பே இல்லைங்க. வா, செருக்கிச்சு. வண்டி வருது. எல்லாம் ஆணு பார்த்துட்டு போகிறாங்க. See, now it's coming clear na. உள்ளே தான் டார்க்காக வருது. பேய் பிடிச்ச ஊர். வேறு லெவல்.